சித்தர்கள் உலகம் வள்ளிமலை சிதம்பரம் ஆகாயஸ்தலம் ஆக இருக்கிறது. இந்த ஆகாயஸ்தலம் என்ற உணர்வின் தன்மை நம் அனைவருக்குள்ளும் எழ வேண்டும். ஆண்களுக்கான மன ஆகாசம் இந்த உலகம் முழுவதும் விரிந்து திரிந்து இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட பல்வேறு உலகங்களிடமும் தொடர்புடைய நிலைகளாக இருக்கிறது. ஆனாலும் பெண்களுக்கான மன ஆகாசம் அவர்களை சுற்றி வட்டமிட்ட நிலையாக ஒரு கிட்டப்பார்வை என்று சொல்லக்கூடிய நிலையிலே எந்த அளவிற்கு இருக்குமோ அந்த அளவில் தான் அவருடைய மன ஆகாசம் இருக்கிறது. ஆனாலும் அந்த சிறிய மன ஆகாசத்திற்குள் எவ்வாறு ஒரு விதைக்குள்ளே பல விருட்சங்களின் சக்தி அடங்கியிருக்கிறதோ, ஒரு விதை பல்லாயிரக்கணக்கான விதைகளை தரக்கூடிய விருட்சங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதோ, அப்படிப்பட்ட ஒரு பெண்ணின் நிலையிலே விதை என்ற தன்மையாக பெண் இருக்கின்ற நிலை இருக்கிறது. ஆக வளர்பிறை தேய்பிறை என்று சொல்லக்கூடிய தன்மையாக பூரணம் என்ற தன்மை முழுமையாக 30 நாளும் பௌர்ணமி என்ற தன்மையிலும் செயல்படக்கூடிய தன்மையும் பெண்களுக்குள் இருக்கிறது. இதன் உண்மையின் தன்மையை சத்தியத்தின் பக்கம் அவர்கள் செல்லும் பொழுது கண்ணையைப் போல. ஆக இந்த ஆகாயஸ்தலம் என்ற தன்மையின் உணர்வை நாம் இந்த நிலையிலே எடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். பூமியில் இருக்கக்கூடிய ஈஸ்வர சக்தி, சிவன் சக்தி, ஜீவாத்மா சக்தி. சிவன் ஜீவாத்மாவாக இருக்கிறார். அந்த ஜீவாத்மாவுக்குள்ளே பரமாத்மா என்ற நிலையிலே அகரம் ஜீவாத்மாவாக இருக்கிறது. என்று சொல்லக்கூடிய ஆகாயம் ஆலயம் ஆனந்த நடனமாக, ஆனந்த விமானமாக திருப்பதியிலே ஆனந்த நடனமாக சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. இந்த ஆனந்தம் பேரானந்தமாக தில்லை அம்பல நடராஜனாக தில்லை மரங்கள் தலவிருச்சம் கொண்ட நிலையிலாக இந்த இத்தென்ற தலைக்கு மேலே சுழல்கின்ற ஒரு அலை இருக்கிறது. இதுவே தலையாக இருக்கிறது. இது நமது உடலிலிருந்து வெளிப்படுகின்ற இடமாக தில்லை என்ற ஆகாயஸ்தலமாகி ஜீவாத்மா பரமாத்மா நிலையுடன் ஐக்கியமாகக்கூடிய ஆகாய கங்கை தலையிலே அமரும் பொழுது பெரிசூடிய பெருமானாக பித்தா பெரிசூடிய பெருமானே என்றெல்லாம் பாடுவார்களே, அப்படிப்பட்ட நிலை நம்மளுக்குள்ளே தரக்கூடிய நிலை அங்கே சிதம்பரத்திலே இருக்கிறது. ஆக ஒரு அணு என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு நீர்த்துளி ஆணின் நிலையிலிருந்து விந்து என்ற நிலையிலிருந்து நாதம் என்ற நிலையாக சுற்றுல சுரோனித விளையாட்டுகளின் தன்மையாக சிற்றின்ப நிலைகளிலே கரு உருவாகி நாம் இந்த உடல் பெற்ற தன்மையாக ஒரு அணு விஸ்வரூபமானமாக மாறி மகாவிஷ்ணு என்ற தன்மையாக நாம் மாறக்கூடிய தன்மை தான் அந்த உடலாக இருக்கின்ற அந்த காரணத்தால் சிவனோடு விஷ்ணுவும் இணைந்த தன்மை அங்கே இருக்கிறது. ஆக மூலசக்தி ஆகாயத்தில் இருக்கின்ற காரணத்தால் இங்கே சிதம்பரம் ஆலயத்திலே மூலவரே உற்சவமூர்த்தியாக இருக்கிறார். இவற்றிற்கெல்லாம் காரணமாக பெருவிரல் சுட்டி காட்டப்படுகிறது. நடுவு பூசையிலே அந்த பெருவிரல் வழிபாடு மிக சிறப்பாக நடக்கக்கூடிய தன்மையும் சிதம்பரம் ஆலயத்திலே இருக்கிறது. அந்த பெருவிரலை மூலிகை வேர்கள் கொண்ட மாலை அணிந்து அந்த மாலையை தலையிலே சூட்டி மகிழ்ந்தவராக காஞ்சி பெரியவர் நமக்கு இங்கே காட்சி தருகிறார். ஆக இந்த சிதம்பரம் ஆலயம் நடராஜர் கோவில் அப்பர் சுந்தரர் சம்பந்தர் மாணிக்கவாசகர் ஆகிய நால்வராலும் பாடப்பட்ட தலமாக இருக்கிறது. காவிரியின் வடகரை தலமாக இருக்கிறது. சிதம்பரம் தில்லைக்கூத்தன் கோயில் என்றும் சிதம்பரம் கோயில் என்றும் அழைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. பூலோக கைலாசம் என்றெல்லாம் அழைக்கப்பட்டாலும் கூட புத்தரின் சக்தியும் இந்த ஆலயத்துடன் இணைந்த தன்மையாக இருக்கிறது. இந்த புத்தர் பச்சை குதிரை என்ற சித்து விளையாட்டிலே தேர்ந்தவராக இருந்தார் என்பது புத்தரின் ஜாதக கதையிலே தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட பச்சை குதிரையை தன்னுடைய நாணயத்தில் அமைத்தவனாக கதையில் வள்ளல்கள் என்ற நிலையிலே வருகின்ற காரி வாழ்ந்தான். தெய்வீகராஜனும் இப்படிப்பட்ட வழித்தொடரிலே மலையமான் என்ற தன்மையின் வழித்தொடரிலே இந்த பச்சை குதிரை விளையாட்டிலே சிறந்தவனாக இருந்தால் சிதம்பரம் ஆலயத்திலே தான் மூவேந்தர்கள் அந்த பச்சை குதிரையை சித்து விளையாட்டை சொல்லிக் கொடுக்கும்படியும் பச்சை குதிரை தங்களிடம் ஒப்படைக்கும்படி கேட்டு அங்கே மூவர்களும் தனித்தனியாக போரிட்டு மூவர் தோற்ற பிறகு இந்த சிதம்பரம் என்ற ஆகாயஸ்தலம் உலகை ஆளக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தால் தமிழகத்தில் நீ எந்த இடத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள நாங்கள் தருகிறோம் என்று மூவரும் பெண்ணை கொடுத்து சேர சோழ பாண்டியர்களின் நிலங்களில் தேவையானவற்றை எடுத்து ஆளுகின்ற ஒரு மகா அரசாங்கத்தை நடத்தியவனாக தெய்வீராஜன் சுட்டி காட்டப்படுகிறார். இந்த தெய்வீராஜனை பற்றிய பல செப்பேடுகள் சிதம்பரம் ஆலயத்திலே இன்றும் காணப்படுகிறது. ஆக சிதம்பரம் ஆலயத்தில் எங்கோ ஒரு இடத்தில் இந்த பச்சை குதிரை விளையாட்டுக்கான ஒரு ரகசியம் இங்கே இருக்கக்கூடும் என்று எண்ணுவதற்கும் இடம் இருக்கிறது. ஆக கடலூர் என்று சொல்லக்கூடிய கடலூர் மாவட்டத்திலே இந்த சிதம்பரம் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலவர் திருமூலநாதர் மூலட்டானேஸ்வரர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். இவருக்கு சபாநாயகர், கூத்த பெருமான், விடங்கர், மேருவிடங்கர், தட்சிண மேருவிடங்கர், பொன்னம்பல கூத்தர், தில்லைவனநாதர், தில்லைநாயகர், தில்லைவாசர், கனகசபை, கனக சபாபதி, கனகரத்னம், சபாரத்னம், சபேசர், அம்பலநாதர், அம்பலவாணர், அம்பலத்தரசர், ஆடலரசர், ஆடியபாதம், குஞ்சிதபாதம். இந்த குஞ்சிதபாதம் தான் ஏற்கனவே சொன்ன பாத வழிபாடார். இருக்கிறதுலே பாதுகா பஞ்சகம் தான் வியாசர் இந்த உலகத்துக்கு கொடுத்ததில் மிகப்பெரிய ஒரு வழிபாடு. குரு நிலை வழிபாடு. குரு பார்க்க கோடி பாவம் நீங்குவாங்க. அந்த குரு மகாசக்தி பாதுகா சக்தி ஆடுகின்ற பாதமாக இயங்குகின்ற தன்மையாக உயிர்ப்பான நடனத்தின் தன்மையாக இருக்கின்ற இடம் சிதம்பரம் ஆலயத்தில் இருக்குங்கிறது. நடன சிவம் என்ற வார்த்தையாலும் நடன சபாபதி நடராஜர், நடேசமூர்த்தி, நடேஸ்வர், தாண்டவமூர்த்தி, தாண்டவராயர், ஆனந்த தாண்டவர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே இந்த சிதம்பரமே நாதசக்தியாக, சிதம்பரநாதமாக, சிதம்பர ஈஸ்வராக ஆடக்கூடிய தன்மை இங்கே இருக்கிறது. கனகசபை நாதர் என்று அழைக்கப்படுகிறார். அம்மை உமையாம்பிகை சிவகாம சுந்தரி என்றும் அழைக்கப்படக்கூடிய தன்மை இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் சிவகங்கை தீர்த்தம், பரமானந்த கூபம். கூபம்னா கிணறுன்னு அர்த்தம். பரமானந்த கூபம், வியாக்கரபாத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், நாகச்சேரி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சிவப்பிரிய தீர்த்தம், புலிமேடு தீர்த்தம், குய்ய தீர்த்தம், திருப்பார்கடல் தீர்த்தம் என்றெல்லாம் இருக்கிறது. இதனுடைய வரலாறு 3000 4000 வருஷத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. சோழ மன்னர்கள் இந்த ஊர் தில்லை என்று வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள். தலத்துடைய மூலவர் திருமூலநாதர் என்று அழைக்கப்படுகின்ற தன்மையாக இருக்கிறார். தில்லை மரமாக இங்கே இருக்கிறது. வியாக்கரபாத
பதஞ்சலி போன்ற ரிஷிகள் அங்கே வாழ்ந்த தன்மையாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிவஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாக ஆகாய ஸ்தலமாக இது சொல்லப்படுகிறது. ஆக இந்த சிதம்பரம் ஆகாய ஸ்தலத்தின் நிலையை நாம் பார்க்கின்ற நிலையிலே, படிக்கின்ற நிலையிலே, கேட்கின்ற நிலையிலே, சிந்திக்கின்ற தன்மையிலே நமக்குள்ளே ஒரு சமநிலைத்தன்மை உண்டாகக்கூடிய தன்மை இருக்கிறது. இந்த ஆகாயம்தான் தீய சக்திகளை தூய சக்திகளாக மாற்றித் தரக்கூடிய நிலையிலே சூரிய சந்திர பாதையாக, அர்ச்சராதி பாதையாக, முக்திக்கான பாதையாக இந்த உலக இயக்கத்தில் இயங்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூரிய சக்தி, சந்திர சக்தி நமது உடலுக்குள்ளே சமநிலைப்படுத்தக்கூடிய சக்தியாக நமக்குள்ளே தருவதற்கான நிலை சிதம்பரம் ஆலயத்தில் இருக்கிறது என்ற நிலையின் வழித்தொடரிலே இந்த சிதம்பரம் ஆலயத்தில் ஒரு நிலைப்பாட்டினை வலைதளங்களில் இருந்து கிடைத்த செய்தியை தொகுத்து வழங்குகின்ற ஒரு தொகுப்பாளனாக இந்த பதிவு இங்கே வெளியிடப்படுகிறது. ஆக சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தின் தன்மை ஆகாயஸ்தலம் நமக்குள்ளே ஒரு சமநிலைத்தன்மை இப்பொழுது தேவைப்படுகின்ற நிலையில் இருக்கிறோம். இந்த சமநிலைத்தன்மையை சம ஆதியாக ஆதிசிவனாக நமக்குள்ளே சிவன் என்று சொல்லக்கூடிய ஜீவன் ஐக்கியத்தை பரமசிவமாக ஆடுகின்ற சிவன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஒரு மையம் ஆடுகின்ற நிலையிலே தேவைப்படுகிறது. இயக்கத்தில் இயங்காத நிலையை தருவது இந்த ஆட்டமாக இருக்கிறது. இந்த ஆட்டத்தின் நிலையிலே இயக்கத்தில் இயங்காத தன்மையை அடைவதற்காக பிடரிக்கண்ணில் மையம் கொண்டிருப்பார். இதைத்தான் மூலப்பதியோ முக்கோண வட்டமடி என்று கண்ணுக்கு மூக்குடியோ காதோரம் மையத்தில் என்றெல்லாம் சித்தர்கள் பாடலிலே சொல்லப்பட்டிருக்கும். சிந்தித்தால் சந்திக்கலாம் மெய்ஞானத்தை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க வாழ்க வாழ்க. ஆக சிதம்பரம் ஆலயத்தின் வரலாற்றை கேட்பதன் மூலமும் நடராஜர் விக்கிரக தரிசனத்தை மானசீகமாக நினைப்பதன் மூலமும் கூட அந்த ஆலயத்தின் மகாசக்தி நமக்குள்ளே உடனடியாக பரவி படர்ந்து பரவசம் தருகின்ற தன்மையாக செயல்படும் என்பதை இப்பொழுது இதை பதிவு செய்கின்ற நேரத்திலே சேவல் தன்னுடைய கொக்கரக்கோ நாதத்தை நமக்கு அனுப்பி ஆசீர்வதிக்கின்ற தன்மையாக இருக்கின்ற நிலையெல்லாம் மரங்கள் சுற்றி ஆடாமல் ஆடி அசைகின்ற தன்மையாக சிவம் என்ற தன்மையில் செயல்படக்கூடிய இதெல்லாம் என்னால் கேட்க முடிகிறது. ஆக பிரபஞ்சத்தின் ஒன்றிணைந்த ஆசீர்வாதத்தோடு இந்த தொகுப்பு என்ற செய்தி சிதம்பரத்தை பற்றிய ஒரு சிறிய தொகுப்புரையாக, இது ஞானத்தின் வகுப்புரையாக நாம் எடுத்துக்கொள்வதற்கு இடம் இருக்கிறது. நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினோம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவாக இருக்கட்டும், எவ்வளி நல்வழியா வழி நம்மொழியாக இருக்கட்டும். தாயும் தந்தையும் குருவும் தெய்வமாக இருக்கின்ற மாமகரிஷி ஈஸ்வரப்பட்டாரரை வணங்கி மகிழ்கிறேன். வழிகாட்டியாக ஒளியாட்டியாக என்னுடைய பிறவி பயனை அறிய செய்கின்ற பிறவி சங்கிலி தொடர்களே வந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற அக்கல்கோட் மகாராஜா அவர்களையும் சாய் சமர்த்தர் நிலையிலே வணங்கி மகிழ்ந்து வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.